ஹலோ எவ்ரிவன். இன்னைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா, ரோஜா வடிவிலான பவளப்பாறைகள். எங்க இருக்குன்னா, பிரான்ஸ்ல பாலினேஷியாங்கிற ஒரு பகுதியில பசிபிக் பெருங்கடல் ஒட்டி இருக்கிற ஒரு தீவுல தாங்க இருக்கு. அந்த தீவு பேர் என்னன்னா தகிடி தீவு. அங்க ரோஜா வடிவிலான பவளப்பாறைகள் இருக்குன்னு ஆராய்ச்சியாளர் சொல்லியிருக்காங்க. ரொம்பவே அழகா, ரொம்ப பிரம்மாண்டமா, ரொம்ப வியக்கிற அளவுக்கு அந்த பவளப்பாறைகள் இருக்குன்னு சொல்றாங்க. ட்விலைட் ஜோன்னு அழைக்கப்படுற தகிடி தீவோட ஒரு கடல்ல குறிப்பிட்ட பகுதியில 100 அடிக்கு அதிகமான அடியில இந்த பவளப்பாறைகள் இருக்குன்னு சொல்றாங்க. இது எவ்வளவுக்கு படர்ந்திருக்குன்னா 3 கிலோமீட்டர் நீளமும் 65 மீட்டர் அகலமும் கொண்டிருக்காம். ஆனா இதோட வளர்ச்சி இது இல்ல அப்படின்னு ஆய்வாளர் சொல்றாங்க. இது இன்னும் முழுமையா வளரணும்னா இன்னும் 25 வருஷம் ஆகும்னு சொல்றாங்க. அதிக வெப்பம் இருக்கிறதுனாலையும் கடல் வெப்பநிலை காரணமாகவும் பல பவளப்பாறைகள் அழியுமாம். பட் இந்த ரோஜா வடிவிலான பவளப்பாறைகள் மிக ஆழமாக இருக்கிறதுனால தென் டெம்பரேச்சருக்கு ஏற்ப தன்னைத்தானே மாத்திக்குங்கிறதுனாலையும் இந்த ரோஜா வடிவிலான பவளப்பாறைகள் அழியாது அப்படின்னு சொல்றாங்க. சில பவளப்பாறைகள் உயிர் தப்பிக்கிறதே பெரிய விஷயம் அப்படிங்கிறதும் ஆய்வாளர் சொல்லியிருக்காங்க. இந்த பவளப்பாறை பத்தி உங்களுக்கு ஏதாவது டீட்டெயில் தெரிஞ்சுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்க. தேங்க்யூ.